Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 हरे कृष्ण माताजी स्क्रीन தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. நம்ம இதுக்கு வந்து அத்தியாயம் 5 பார்க்க போறோம். ஸோ தலைப்பு பார்த்தீங்கன்னா கர்மயோகம், கிருஷ்ண உணர்வு செயல். இது நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வாய்ஸ் கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி, கேக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வாய்ஸ் கேக்குது இல்லையா? கேக்குது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாலயா சக்ஷரம் மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणेदाय जगतिकाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणम् परमानन्दं माधवं श्री चैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्धन्तस्तो है अभद्राणि विदुनोति शुकृत्सताम् पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. சோ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். சோ போன அத்தியாயத்தோட ஷார்ட் ரீகேப் பண்ணிக்கலாம். அதாவது மொத்தம் வந்து 42 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. அது முதல் 10 ஸ்லோகம் வந்து எது முக்கியமான கல்வி, அது யார்கிட்ட இருந்து பெறணும்ன்றத பார்த்தோம். இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா இட்ஸ் சயின்ஸ் இல்லையா. இந்த சயின்ஸை வந்து யாருக்கு, அர்ஜுனனுக்கு வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணரே வந்து சொன்னார். ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு சொன்னார். அதுக்கு அடுத்தது மனு கிட்ட இருந்து அவருடைய மகனான ஈஸ்வாக்கு சொன்னார் இல்லையா. சோ இப்படி வந்து அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை, அதாவது 4 பரம்பரை பார்த்தோம். பிரம்மா, ஸ்ரீ பரம்பரை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவா, அப்புறம் வந்து சனத்குமார்கள், 4 குமாரர்கள். இது மாதிரி 4 பிரிவினை இருக்கு, சம்பிரதாயம் இருக்குன்றத பார்த்தோம். சோ கடவுள் வந்து எப்ப தோன்றுகிறார், அதாவது எப்பெல்லாம் வந்து அதர்மம் தலை தோங்குதோ அப்ப வந்து அசுரர்களை கொல்றதுக்காகவும் பக்தர்களை காக்கிறதுக்கோசம் தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கோசம் யுகந்தோறுமே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாருன்றதை பார்த்தோம். அவருடைய உடலுக்கும் அந்த நம்ம மனுஷனுடைய உடலுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்றதை பார்த்தோம். அவர் வந்து உடலும் சரி ஆத்மாவும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகமானது, நம்மளது வந்து உடல் வந்து அழியக்கூடிய பொருளால் ஆனது பார்த்தோம். அப்புறம் செயல்களின் விளைவுகள் அகற்றுதல். ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள் படி பாத்தீங்கன்னா செயல்கள் செஞ்சா அது அகர்மா, தான் இஷ்டத்துக்கு செய்யக்கூடிய செயல்கள் கர்மா. அதுக்கு வந்து பாவ புண்ணிய விலைகள் இருக்கும். வேதங்கள்ல சொல்லாததை செஞ்சு அது வந்து விகர்மா. அவன் அந்த விகர்மா செய்யறவன் தாழ்ந்த நிலையில பிறப்பான்றதை பார்த்தோம் இல்லைங்களா. சோ யாகங்கள் வந்து என்ன, அவர் கடைசியா அவர் என்ன இன்சிஸ்ட் பண்றாரு, நீ வந்து செயல்களினுடைய பலனை வந்து துரத்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. 41, 42 அதுதான் சொல்றார். சோ உனக்கு நீ என்ன வேலை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட செய்யி, திருப்தியோட இரு அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதுதான் வந்து அந்த நிஷ்காம கர்ம யோகிகளுடைய அறிகுறிகள். பலனை வந்து பக்குவமா வந்து துறக்கணும்னு சொன்னார் இல்லையா. பக்குவ நிலைக்கு வரும்போது ஞானம் பெற்றதுனால அந்த பக்குவ நிலைக்கு வராங்க. அப்ப செயல்களின் பலனை வந்து துரைக்கிறாங்க. அது வந்துதான் வந்து கிருஷ்ண கான்சியஸ். அதனால அவங்களுக்கு எந்த தீய விளைவுகள் வராது, நற்விளைவுகளும் வராது, தீய விளைவுகளும் வராது. அதுதான் வந்து அகர்மா, செயல்களில் செயலின்மை காணுதல். ஓகேங்களா, அது நல்லா புரிஞ்சுக்கணும். செயல்களில் செயலின்மை காணுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க செயல்கள் செய்யறாங்க, அதனால வரக்கூடிய பலன்களை எல்லாத்தையும் கடவுளுக்கு வந்து தியாகம் பண்றாங்க. ஓகேங்களா. சோ நம்ம இன்னைக்குடைய அத்தியாயத்துக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு 5வது அத்தியாயம் கர்மயோகா கிருஷ்ண உணர்வில் இல்லையா. அதுதான தலைப்பு, கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3வது அத்தியாயம் கூட வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகான்னு பார்த்தோம். ஓகே, சோ 2 to 5 வரையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கர்ம யோகத்தை பத்திதான் பேசுறாரு அவர் கிருஷ்ணர். சோ இங்க ஃபர்ஸ்ட் 12 ஸ்லோகத்துல வந்து தாமரை இலையில் நீரை போல, அதாவது உன் கடமையை செய்ய, பலனை எதிர்பார்க்காத, புலனை கட்டுப்பாடோட வச்சுக்கோன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது 2வது பிரிவு பாத்தீங்கன்னா 13ல இருந்து 14 வரைக்கும் இருக்குது. இங்க வந்து என்னென்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா உடல், ஆத்மா, பரமாத்மா 3 வச்சு விளக்குறாரு. ஓகே, உடல்ல வந்து பாத்தீங்கன்னா உடலின் குறிக்கோள், நாம் ஏன் நம்ம உடலை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம், அதற்கு என்ன காரணம்ன்றத தெரிஞ்சுக்க போறோம். இத்தகைய முயற்சினால் நமக்கு கிடைப்பது என்ன, நாம் எவ்வாறு உடலை பெறுகின்றோம், உடலின் இயற்கை என்ன, அதை பத்தி விலாவரியா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது இருக்க 17ல இருந்து இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல வந்து சமமாக பார்த்தல். ஓகே, 26 வரை அதுதான் பார்க்க போறோம். 27ல இருந்து 28 வரையும் பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் வந்து அறிமுகப்படுத்துறாருங்க. அதுக்கு அடுத்த சாப்டர்ல வந்து அஷ்டாங்க யோகம் ரொம்ப விலாவரியா படிப்போம். ஓகே, அதுக்கு அடுத்தது 29ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா அமைதிக்கான வழி இல்லையா. நம்ம எல்லாருக்கும் என்ன வேணும், அமைதி, மன அமைதி வேணும். அதை வந்து எப்படி அடையிறதுன்றத சொல்றாரு. கடவுளை விரும்புகின்றவாறு கடவுளை அறிந்து கொள்ளுதல், அவரை எப்படி என்ன புரிஞ்சுக்கணும்னு ஒருத்தங்க நினைக்கிறாரு இல்லையா, அத மாதிரி அவர் நினைக்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறது, கடவுளை பற்றி அறிவு. அதனால நமக்கு வந்து கிடைக்கிறது வந்து அமைதி. இன்னொன்னு என்னத்தை விளக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா பகவானின் ஆனந்தத்திற்காக அனைத்தையும் அர்ப்பணித்தல். அப்படி அவருக்கு அர்ப்பணிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதுதான் சொல்றாரு,
கன்க்ளூஷன் என்ன சொல்றாரு? சர்வதர்மான் பரித்தேஜ மாமேகம் சரணம் பஜ. எல்லாத்தையும் அவருக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு நமக்கு என்ன கிடைக்குது? அமைதி கிடைக்குது. எல்லா லோகங்கள், எல்லா உயிர் வாழினங்கள் உரிமையாளர் யாரு? அவர்தான் இல்லையா? அவர்தான் அனைத்திற்கும் காரணம். அவர்தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவர், உரிமையாளர், எல்லா ஜீவராசிகளுடைய நலம் விரும்பி அன்றதை படிச்சோம் இல்லைங்களா? அதுதான் நம்ம இதுக்கே பார்க்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எப்படி சொல்லிருக்காங்க, 5 பிரிவுகள் நம்ம பார்த்த மாதிரி 12 ஸ்லோகங்கள். தாமரை இலை நீர் போல எப்படி வாழ்க்கை வாழ்றது, அப்புறம் செயலாற்றும் ஒருவர், உடல் ஆத்மா பரமாத்மா பத்தி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது சமமாக பார்த்தல், அஷ்டாங்க யோகம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஒரு 3 ஸ்லோகம், 27, 28, 2 ஸ்லோகத்துல. அதுக்கடுத்து லாஸ்ட் அமைதியாக்கான வழியை பத்தி சொல்றார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதா. அர்ஜுனன் உபாச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சசம்சசி எச்ரேய ஏதையோர் ஏகம் தன்மே ப்ருஹி சுசிசிதம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனுக்கு பேசுறாரு இந்த இடத்துல. அர்ஜுனா, முதலில வந்து பாத்தீங்கன்னா செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. சோ இதே மாதிரிதான் கர்ம 3வது அத்தியாயத்துல கூட அவர் கேள்வி கேட்பார். செயலை வந்து செயலை துறன்னு சொல்றீங்க, ஞானம் சிறந்தது, பட் என்ன வந்து இந்த கொடுமையான சண்டலைங்க ஈடுபடுத்துறீங்கன்னு கேள்வி கேட்கிறார். அதே கேள்விதான் இங்கேயும் கேட்கிறார். செயலை துறக்க சொல்றீங்க, அப்புறம் மறுபடியும் பக்தியோட செயல்களை செய்யன்னு சொல்றீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பா கிருஷ்ணா, எனக்கு புரியல, எது சிறந்தது, துறவா இல்ல பக்தியுடன் செயலான்னு சொல்லிட்டு அர்ஜுனுடைய கேள்வி. ஓகேவா? சோ சந்தேகம் என்கின்ற அசுரனை சரியான நேரத்தில் சரியான ஆதாரத்தின் மூலமாக தோற்கடிக்க வேண்டும். இல்லை என்றால் அது நம் நம்பிக்கையை சிதைத்து விடும். ஓகேங்களா? நமக்குள்ள சந்தேகம் இருந்துச்சுனாலும் அதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும், இல்லைன்னா நமக்குதான் அது பிரச்சனையை உண்டாக்கும். ஓகேவா? அவர் என்ன நினைக்கிறாரு, அர்ஜுனன் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, செயலை துறந்துடணும்னு நினைக்கிறார். ஏன்னா இந்த செயல்களை செய்யறதுனால இது பாவமான செயல்கள், அதனால செயலே துறந்துட்டா பலன் இல்லை இல்லையா? அவர் அப்படி புரிஞ்சுக்கிறாரு. பட் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ வந்து செய்யி, ஓகே, அந்த பலனை மாத்திரம் தொடர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறாரு அர்ஜுனன். ஓகே, சோ சந்தேகம் இருந்தால் தகுந்த அதிகாரியிடம் இருந்து கேட்டு தெளியுங்கள் என்று அர்ஜுனன் நமக்கு கற்று தருகிறார். ஓகேவா? சோ என்ன சொல்றாரு, அர்ஜுனனை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்? சரியான நபர்கிட்ட போயிட்டு நம்ம கேள்விகளை கேட்கணும்ன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, தத்விதி பிரணிபாத்தேன பரிபட்சேன சேவையா, அதாவது நம்ம ஆன்மீக குரு கிட்ட போயிட்டு பவ்யமா கேள்விகளை கேட்கணும், அவருக்கு சேவையை பண்ணணும்னு சொல்லிட்டு, அது மாதிரி பவ்யமா வந்து அவர்கிட்ட போயிட்டு கேள்விகளை கேட்கணும். ஓகேங்களா? அப்ப கேள்விகளை கேட்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது? எல்லா விதமான ஞானமும் கிடைக்குது இல்லையா? சோ 3வது அத்தியாயத்தை என்ன சொன்னார் அவரு? கடமையை செய்யன்னு சொன்னார். 4வது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு? எல்லா செயல்களும் வந்து எதுல போய் முடியுதுன்னு ஞானத்துல போய் முடியுது. ஓகே, ஞானத்துல போய் முடியுது. அதனால போன அத்தியாயத்துல அவர் என்ன சொன்னாரு, அர்ஜுனா எழுந்திருப்பா, போய் சண்டை போடு, பக்குவமான ஞானத்தோடு நீ சண்டை போடுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, சோ இங்க திருப்பி திருப்பி அவர் என்ன இன்சிஸ்ட் பண்றாருன்னா, போத் ஒர்க் இன் டிவோஷன் அண்ட் இன்ஆக்ஷன் இன் நாலேஜ். ஓகேவா? சோ நம்ம வந்து ஞானம் பெற்று நம்ம செயல்களை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்கிறோம், அதனால செயலின்மை வருது. ஓகேங்களா? சோ துரத்தல் வந்து பாத்தீங்கன்னா என்ன பொருள்னு அர்ஜுனன் எடுத்துக்கிறாருன்னா எல்லாத்தையும் விட்டு போறதுன்னு நினைக்கிறார். பட் அது அல்ல. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பலனத்துறை, நீ உன் கடமையை செய்யு, அப்புறம் பலனத்துறன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, துரத்தல்ன்றது வந்து பாத்தீங்கன்னா பக்குவமான ஞானத்தை வச்சு ஒரு செயல்களை வந்து துறக்கணும். ஓகேங்களா? அவங்கதான் வந்து உண்மையான சன்னியாசி. இல்லைன்னா வந்து அவங்க பக்குவமற்றவர்கள்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ பகவான்
सन्न्यास कर्मयोगं स निःश्रेयसकारोभौ तयोस्तु कर्मसन्न्यासात् कर्मयोग विशिष्यते. हरे कृष्ण. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தால், செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தியில் செயல்படுவதே சிறந்ததாகும். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அவர் 2 கேள்வி கேட்டார் இல்லையா, துறக்கிறதா செய்யறதான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நீ ரெண்டுமே சிறந்ததுதான், ஓகேவா. செயலை துறத்தலும் சரி, பக்தியுடன் செயல்பட்டாலும் பாத்தீங்கன்னா எதுக்கு வழி நடத்துது, உன்னை முக்திக்கு வழி நடத்துது. ஆனா இது இரண்டிலும் பாத்தீங்கன்னா சும்மா செய்யாம இருக்கிறத விட பக்தி தொண்டுல செயல்களை செய்ய அப்படின்னு சொல்றாரு. எந்த செயல்களையும் உனக்கு விதிக்கப்பட்டது வர்ணாசிரம சங்கப்படி உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செஞ்சு அந்த பலனை எனக்கு துற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. அதுல அதுக்கு பாத்தீங்கன்னா பாகவத்துல இருந்து ஒரு ஸ்லோகம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில மனிதர்கள் பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனமா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய புலனுகர்ச்சிக்கோசம் சில வேலைகளை செய்வாங்க. ஹரே கிருஷ்ணா. தன்னுடைய புலனுகர்ச்சிக்கோசம் செயல்களை செய்வாங்க. பக்தி தொண்டு துறவை விட மேன்மையானது. ஓகேவா. சோ ஏன்னா இந்த பக்தி தொண்டு பாத்தீங்கன்னா திவ்யமானது, பாவ விளைவுகளில் இருந்து விடுவிக்க கூடியது. ஓகேங்களா. பாவ விளைவுகளை விடுவிக்க கூடியது. சோ ஒருவர் அனைத்தும் துறந்தவரோ அல்லது தன்னிலையில் இருப்பவரோ எதுவாயிருந்தாலும் அவர் கிருஷ்ண உணர்வில் உள்ளாரா என்பதுதான் முக்கியம். ஓகேவா. சோ இங்க மெயினா என்ன சொல்றாரு, அவர் கிருஷ்ண உணர்வோட இருக்கிறாரா இல்லையான்றதான் இம்பார்ட்டன்ட். நீ என்னவா இரு, ஓகேவா. என்ன வேலைன்னா பண்ணு, சமைக்கிறியா, வீடு பெருக்கிறியா, எதை பண்ணாலும் சரி, என்ன பண்ணு, கிருஷ்ண உணர்வோட இருக்கிறியான்றதுதான் முக்கியம். ஓகேங்களா. சோ எல்லாருக்கும் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யணும். பட் இந்த மனிதர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன்களை திருப்தி பண்றதுலதான் மும்முரமா இருக்கிறாங்க இல்லையா. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியல, இந்த உடம்பு தற்காலிகமானது, இது தொந்தரவு கூடிய இடம் தான் இந்த உலகம்ன்றதை அவங்க தெரிஞ்சுக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே. இது இந்த இந்த விஷயம் ஏன் நடக்குதுன்னா அவங்களுக்கு போதிய அளவுக்கு ஞானம் இல்லை. ஞானம் இல்லாதனால புலன் திருப்தியிலே வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால மறுபடியும் பிறந்து இறந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இந்த பிறப்பு சக்கரத்துல இருந்து ஒருத்தன் வெளியே வரணும்னு வாசுதேவனான ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கிட்டதான் பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்றதுனால அந்த பந்தத்துல இருந்து வெளியே வரான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ இந்த ஞானிகள் இருக்காங்க இல்லையா, ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா இந்த உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த உடல் என்ன ஆத்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா. அதே மாதிரி அதுக்கேத்த மாதிரி தன்னுடைய செயல்களை செய்யறாங்க. அப்படி செய்யறதுனால அவங்க என்ன பண்றாங்க, பௌதிக பந்தத்துல இருந்து விடுதலை படுறாங்க. ஓகே. இதெல்லாம் பிரபுபாத பர்பட்ல எழுதியிருக்காங்க. மாதாஜிஸ் பிரபுஜிஸ் நீங்க பர்பட்டை பாத்தீங்கன்னா நல்லா புரியும். சோ ஒருத்தருடைய இருதயம் சுத்திகரிக்கப்படலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் செய்யக்கூடிய செயல்களும் சுத்தமா இருக்காது. ஓகேங்களா. ஒருத்தன் நிஜமாவே ஒருத்தன் கிருஷ்ண உணர்வோடு செஞ்சா அவனுடைய எல்லா விதமான ரிசல்ட்ல இருந்து அவன் எஸ்கேப் ஆகிறான். எல்லாம் ரிசல்ட் நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பாத்தீங்கன்னா அதுல பாவமும் இருக்கு, புண்ணியமும் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம அரிசி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அரிசியில பாத்தீங்கன்னா புழுக்கள் இருக்குதா இல்லையான்றத நமக்கு தெரியாது. தண்ணி போட்டு வாஷ் பண்ணும்போது சிலதெல்லாம் இறந்துருது இல்லையா. அதே மாதிரி நெருப்பு வைக்கும் போது நமக்கு கண்ணுக்கு தெரியாத நுண்குருமிகள் எத்தனையோ குருமிகள் கொள்ளுறோம் இல்லையா. சோ அது நமக்கு தெரியாது. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம யாரையும் துன்புறுத்தலன்னு சொல்லிட்டு. பட் இதெல்லாம் நடக்குது. அதனால எந்த செயல்கள் செஞ்சாலும் பாவங்கள் இருக்குது, புண்ணியமும் இருக்கு. இதுல இருந்து நீ வெளியே வரணும்னா என்ன பண்ணணும், கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு நீ பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்ற. இதுக்குதான் ரூப கோசாமி தன்னுடைய புக் பக்தி ரசாமிருத சிந்துல ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. பிராபன் கி
காத்தய புத்தய ஹரிசம்பந்தி வஸ்துனக முமுக்ஷுபிஹி பரித்யாகோ வைராகியம் பல்கு கத்தையார். அதாவது ஹரி சம்பந்தகி, என்ன செயல்களை செஞ்சாலும் என்ன பண்ணணும், ஹரிய நம்ம சம்பந்தப்படுத்திக்கணும். வைராகியம் பல்கு கத்தியதே. ஓகேவா? சோ கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு நம்ம செய்யலன்னு வச்சுக்கோங்க, ஈவன் அந்த துரத்தல் கூட பாத்தீங்கன்னா முழுமையற்றதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஒரு துரத்தல் முழுமையாகணும்னா கூட அதுக்கு போதிய அளவுக்கு ஞானம் வேணும். அது என்ன, கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிட்டு அவர் தான் உண்மையான உரிமையாளர் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாதான் அந்த துரத்தல் கூட கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஏன்னா இந்த உலகமே அவர் தான் படைச்சாரு. இந்த படைச்சது எல்லாமே அவர் கீழே தான் இருக்கு. அதனால எல்லாமே அவருக்கு தான் கொடுக்கணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்லோகா. இஞேயசா நித்ய சந்நியாசி யோனா இத்வேஷ்டினா காம்ஷதி நித்வன்வோஹி மகாபாகோ சுகம் பந்தா பரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, நேயக ச நித்திய சந்நியாசி இல்லையா? சன்னியாசின்னா யாரு? துரத்தவர், எல்லாத்தையும் துறக்கிறவர் தான் சன்னியாசி இல்லையா? சோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது லைன், நத்வேஷ்டி நா காங்ஷதி. அவர் என்ன பண்றாரு, அவருக்கு எதிர மேலவே பட்டுதல் இல்ல. நெவர். நத்வேஷ்டி நா காங்ஷதி, இது நான் தான்ப்பா பண்ணேன்னு சொல்லிட்டு விருப்பு வெறுப்பு அற்றவராக இருக்கிறார். அதாவது எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமையிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். சோ முழுமையான முக்தி வேணும்னா அவன் எதுல இருந்து வெளியே வரணும்? இரட்டிப்பு தன்மை. நத்வேஷ்டி நா காங்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாகோ. ஓகேவா? யார் இந்த விருப்பு வெறுப்புகள் இல்லாம இருக்கிறானோ, ஓகே, அதை ஓவர் கம் பண்றவன பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, மகாபாகோ. அவன் எப்பவுமே சுகம் சந்தோஷமா இருக்கிறான். ஓகே. அப்புறம் பந்தாத், அந்த லாஸ்ட்ல வேர்டு பாருங்க, சுகம் பந்தாத், அதாவது சந்தோஷமா இருக்கிறான். அப்புறம் இந்த பந்தத்துல இருந்து கம்ப்ளீட்டா அவன் விடுதலை அடைகிறான். ஓகேங்களா? உண்மையான துறவி பாத்தீங்கன்னா ஜடப்பற்றுதலை எப்படி கடக்கிறார், அதுதான் இங்க கேள்வியா வச்சுட்ட. எதுவுமே யாருக்கும் சொந்தம் இல்லை. அப்புறம் துறப்பதற்கு கேள்வி எங்கே இருக்கிறது? இது யதார்த்தமான கேள்வி, கரெக்டான கேள்வி. இதுக்கு நம்ம யாருமே சொந்தம் இல்லை இல்லையா? இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாத்தையும் படைச்சது யாரு? பகவான் கிருஷ்ணர். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் தான் இந்த வீடு கட்டினேன், நான் தான் இந்த காரை வாங்கினேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த வீடு கட்டுறதுக்கு பொருளும் சரி இடமும் சரி எங்க இருந்து வந்துச்சு? அவர்கிட்ட இருந்தா வந்துச்சுன்றத நம்ம தெரிஞ்சுக்கல இல்லையா? ஆமாவா இல்லையா? இந்த வீடு இன்னைக்கு பத்திரம் நம்ம பேர்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் கை மாறி நமக்கு இன்னைக்கு வந்திருக்குது. அதுக்கு தேவையான செங்கல், சிமெண்ட், தண்ணி எல்லாமே இந்த உலகத்துல இருந்துதான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிருக்கோம். ஓகே. பட் தவறுதெல்லாம் நம்ம என்ன நினைச்சிருக்கோம், நான் தான்ப்பா என் வீட்டுக்கு முதலாளின்னு நினைச்சிருக்கோம். பட் ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, நம்ம இரண்டாம் தரப்பட்ட உரிமையாளர்ன்றதை நம்ம மறந்துட்டோம் இல்லையா? எதுவுமே சொந்தம் இல்லாத போது இங்க என்ன துறக்கிறதுல இருக்குது இல்லையா? நம்மள்தான் இருந்தாதான் நம்ம துறக்கணும். அது நியாயமான கேள்வி, பக்குவமான வார்த்தைகள். உண்மையான துறவி ஜடப்பற்றுதலை எப்படி கிடைக்கிறார்? பக்குவமான திவ்யமான அறிவு பெறுகிறார். ஓகேவா? பகவத்கீதை பாகவதம் படிச்சு அவனுக்கு என்ன ஆகுது? திவ்யமான அறிவு வருது. கிருஷ்ணர் முழுமைத்தான், அவரது மிக சிறிய பகுதி நான். தன்னுடைய நிலையை அவர் புரிஞ்சுக்கிறார். நான் ஒரு அங்கத்துணுக்கு இல்லையா? பகுதி என்றுமே முழுமையா ஈடாகாது இல்லையா? எப்பவுமே பகுதி தான் இல்லையா? கேக்ல ஒரு பீஸ் ஃபுல் கேக் ஆகுமா? ஆகாது இல்லையா? அது மாதிரி நம்ம எல்லாரும் கிருஷ்ணருடைய பகுதின்றத புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் எதையெல்லாம் அளிக்கிறாரோ
அதை அவருடைய சேவையில் ஈடுபடுத்துவேன். இப்ப நமக்கு வந்து இந்த ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய செல்வந்தரா இருக்கலாம். பட் அவர் வந்து என்ன பண்ணலாம், அந்த காசை கோயிலுக்கு கட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பேச்சு திறமைகள், பாடும் திறமைகள், நடனம் ஆடும் திறமைகள்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம், அந்த திறமைகளை போயிட்டு கோயில்ல வந்து நாட்டிய விழா பண்ணலாம், கடவுளை புகழ்ந்து பாடலாம். அது மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ணலாம் இல்லையா? ஓகே. தனக்கு இருக்கக்கூடிய திறமையெல்லாம் வச்சு கடவுளை வந்து ஆஹ் அர்ப்பணிக்கணும் இல்லையா? இதுதான் இங்க சொல்றாங்க. ஒருத்தனுக்கு வந்து பகவத்கீதை பத்தி நல்லா தெரிஞ்சிச்சுன்னா அவர் வந்து அந்த கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்திக்கலாம் இல்லைங்களா? கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்திக்கலாம். ஓகே. அப்புறம் சில பேர் பாத்தீங்கன்னா இந்த பூ பறிச்சு தூய தோட்டத்தை பராமரிப்பாங்க. அதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சேவை தான் இல்லையா? பூ பறிக்கிறது, மாலை கட்டுறது, கோயில சுத்தமா வச்சுக்கிறது எல்லாமே கிருஷ்ணருக்கான சேவை தான். சோ நமக்கு இருக்கிற திறமையை வச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய திறமை சின்ன திறமை அது மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. கடவுள் நம்ம என்ன பண்ணாலும் அதை ஏத்துக்கிறார். சோ நம்ம அவருக்கோசம் வாழ்றோமான்றதான் பாக்குறோம். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। साङ्ख्ययोगौ पृथग्बाला प्रवर्तन्ति न पण्डिता ஏகமப்யாஷிதா சம்யகுபயோர்விந்ததே பலம். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு ஜட உலகின் ஆய்வு அறிவில் இருந்து வேறுபட்டது. அதாவது பக்தி தொண்டு வந்து கர்மயோகம் சொல்றாங்க, அறிவு வந்து இங்க சாங்கியோகத்தை சொல்றாங்க. இது ரெண்டும் வேறுபட்டது என்று அறிவற்றோர் பேசுகிறார்கள். யார் இதெல்லாம் சொல்றது? அது வேற இது வேறன்னு புத்தி இல்லாதவர்கள். எவன் ஒருவன் தன்னை இவ்விரண்டு பாதைகளில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அறிவுள்ளவங்க வந்து என்ன சொல்றாங்க, இதுல ஏதாவது ஒரு பாதையில எடுத்துக்கிட்டு, அதாவது பக்தி தொண்டோ பண்ணு, இல்ல சாங்கிய யோகத்தையாவது பண்ணு, பட் நீ என்ன அடைவ, கிருஷ்ணரை அடைவ அப்படின்னு சொல்லிட்டு பண்டிதர்கள் சொல்றாங்க. ஓகே. அறிவுள்ளவர்கள். அறிவு இல்லாதவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து வேற வேறன்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க வந்து சாங்கிய யோகம்னா என்ன, கர்ம யோகம்னா என்னன்னு பார்க்கலாம். சாங்கிய யோகம்னா சாங்கிய யோகம்னா அனாலிட்டிக் ஸ்டடிஸ் ஆஃப் பாடி அண்ட் ஸ்பிரிட். அதாவது தெரிஞ்சுக்கணும், அதாவது இந்த உடல் என்ன, இந்த ஆத்மான்னா என்ன, அதுதான். அதை வந்து அனாலிட்டிக்கல் நாலேஜ் வச்சுக்கிறது தான் வந்து சாங்கிய யோகா. ஞான யோகான்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நாலேஜ் ஆஃப் பாடி அண்ட் ஸ்பிரிட் தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? சோ ஞானத்தை வளர்த்துக்குன்னா அது ஞான யோகா. சாங்கிய அனாலிட்டிக்கல் ஸ்டடி பண்ண அது வந்து சாங்கிய யோகா. ஓகேங்களா? கர்ம யோகான்னா என்னன்னு பாத்தீங்கன்னா செயல்கள் மூலமா கடவுளை வந்து இணைக்கிறது. யோகான்னாவே நமக்கு தெரியும், லிங்க் இல்லையா? கடவுளையும் ஜீவாத்மாவையும் இணைக்கக்கூடியதுதான் வந்து யோகா இல்லையா? அது வந்து செயல்கள் மூலமா ஒருத்தன் பக்திக்கு தன்னை இணைச்சிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கர்ம யோகா. ஓகேவா? சோ இந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இங்க சொல்றாங்க பாருங்க, ஞானம் மற்றும் பக்தி தொண்டு. பக்தி தொண்டுடைய இலக்கு என்னவா இருக்கு? விஷ்ணு. அதேதான் ஞானத்தின் இலக்கு வந்து விஷ்ணு. இந்த ஞானத்துல என்ன பண்றாங்க, படைப்பின் ஆத்மாவை கண்டுபிடித்து ஞான பாதையை கடினமானது அது அங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க கடவுளை இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு வந்து செய்யறது வந்து ரொம்ப ஈஸி இல்லையா? நம்ம இருந்த வீட்லயே இருந்துட்டு எதையும் படிக்க தேவையில்ல, பெரிய பெரிய புக்கை படிக்க தேவையில்ல. ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய புக்கை படிப்பாங்க, வேதங்கள் உபநிஷத்துக்கள் எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு அவங்க ஞானத்தை வளர்த்துக்கிறாங்க. பக்தர்கள் என்ன பண்றாங்க, சிம்பிளா நாமஸ்மரணம் பண்றாங்க இல்லையா? 16 வார்த்தைகள் கொண்ட நாமத்தை சொல்றதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது இல்லையா? அது எளிமையானது. ஓகேவா? ஞான பாதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவன் வந்து என்ன பண்ணனா, எல்லாரும் தத்துவத்தில் நிபுணர்கள் அல்ல. நம்ம எல்லாரும் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் இல்ல இல்லையா? நம்ம எக்ஸ்பர்ட் அல்ல. அதனால நம்ம என்ன ஆகணும், படிக்கணும் இல்லையா?
அப்ப அதுக்கு என்ன வேணும்? புலன்களை அடக்குவது மிகவும் கடினமானது, முறையற்ற செயல்கள் செய்யக்கூடாது, பக்குவமற்ற துறவி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஞான பாதையில போனோம்னா இந்த விஷயங்கள்லாம் வேணும். புலன்களை அடைக்கணும், அப்புறம் வந்து சரியான செயல்களை வந்து செய்யணும், பக்குவமற்ற துறவு இருக்கக்கூடாது. தத்துவ ஆராய்ச்சியும் பக்தி தொண்டும் ஒரே வழியின் 2 அம்சம். ஓகேவா? ஒன்று எளிமையானது, மற்றொன்று கடினமானது. ஓகே, இங்க 2 விஷயம் சொல்றாங்க. தத்துவ ஆராய்ச்சி வந்து ரொம்ப கஷ்டம். எப்படி வந்து ஞான யோகம் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி இந்த தத்துவ யோகம், சாங்கிய பிலாசபி சொல்றேன் இல்லையா, அதுவும் கஷ்டம். ஓகே, பக்தி யோகம் வந்து ஈஸி. இங்க வந்து 3 விஷயத்த கம்பேர் பண்றாங்க. ஞான யோகத்தை பத்தி சொல்றாங்க, சாங்கிய யோகத்தை பத்தி சொல்றாங்க, பக்தி யோகத்தை பத்தி சொல்றாங்க. இந்த 3த்துலயும் வந்து எது ஈஸியானதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி. அதனாலதான் பக்தர்களை வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலிகள் இந்த எளிமையான பாதையை வந்து எடுத்துப்பாங்க. அதாவது இங்க பிக்சர் இருக்கு பாருங்க, சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு. அதாவது படிக்கட்டு இருக்குது, அப்புறம் லிஃப்ட் இருக்குது. எது வந்து ஈஸி சொல்லுங்க? லிஃப்ட். ஏன் ஈஸி? பட்டன்னு போகலாமே, ஸ்பீடா போகலாம். வெரி குட். படிக்கட்டு. அது மாதிரிதான் லிஃப்ட்ன்றது வந்து பக்தி யோகா, படிக்கட்டுன்றது வந்து நமக்கு இன்னும் நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா அதுதான் வந்து சாங்கிய யோகா, ஞான யோகா. இப்ப புரிஞ்சிருச்சுங்களா? புரிஞ்சுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। यत्संख्य हि प्रप्यते स्थानं तद्योगिरपि गम्यते एकं संख्यं च योगं च ये पश्यति स पश्यति। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணன். எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியதே என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தை பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கிறானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவன் ஆவான். இத புரிஞ்சுக்கணும். அல்டிமேட் கோல் என்ன ஆகுது? கடவுளை தான் வந்து அடையிறாங்கன்றத வந்து புரிஞ்சுக்கிற வந்து யாரு? உள்ளதை உள்ளபடி காண்கிறான். ஓகேவா? நீ எந்த யோகனா பண்ணு, ஞான யோகனா ஃபாலோ பண்ணு, சாங்கிய யோகனா ஃபாலோ பண்ணு, கர்ம யோகனா ஃபாலோ பண்ணு, நிஷ்காம கர்ம யோகா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகானா பண்ணு. கடைசியா இங்க அல்டிமேட்டா யார போய் ரீச் அடைகிறோம்? பகவான் கிருஷ்ணரை. அதை புரிஞ்சுக்கிட்டா வந்து அவன் தான் சிறந்தவன் சொல்றான். ஓகேவா? அதுதான் சொல்றாங்க, ஞானத்தினால் பக்தி தொண்டாலும் அடையக்கூடியது ஒன்றே. ஒன்று எளிமையானது, ஒன்று கடினமானது. இல்லையா? சரி, நம்ம எல்லாம் வந்து சிம்பிளா இருக்கிறத எடுத்துட்டு போடலாம். வேருக்கு நீர் ஊற்றினா என்ன ஆகும்? அது வந்து அந்த கிளைகளுக்கு, அங்க இருக்கக்கூடிய பழங்கள், இலைகளுக்கு எல்லாம் போய் சேருதோ அது மாதிரி வேருக்கு தண்ணி ஊத்துறது வந்து பாத்தீங்கன்னா ஈஸி இல்லையா? அது மாதிரிதான் பக்தி யோகான்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம இப்ப என்ன பண்ணணும்? வேரை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம அதை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இலைக்கு வந்து தண்ணி ஊத்திட்டு இருக்கோம், பூவுக்கு காய்க்கும் தண்ணி ஊத்திட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. பக்தி யோகாவை விட்டுட்டு மித்தது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் இங்க பிரச்சனை. வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருவர் திறமைசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, சரியாக வாழ்க்கைக்கான பாடம் முடிவெடுக்கும் திறனும் இருக்க வேண்டும். அறிவாளியா இருந்தா மாத்திரம் போதுமா? எந்த சமயத்துல வந்து என்ன பண்ணணும்ன்றது தெரியணும் இல்லையா? முடிவெடுக்கும் திறனும் நமக்கு இருக்கணும், இல்லைன்னா வேஸ்ட் இல்லையா? அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। संन्यासास्तु महाबाहो दुःखम अप्तुम महा अयोगतः योग उक्तो मुनिर ब्रह्मा नाचिरेनदि गच्छति। हरे कृष्णा। இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடன் மனிதன் தாமதம் என்று பரம்பொருளை அடைய முடியும். ஓகேங்களா? சோ என்ன சொல்றாரு? சந்நியாசம்னா என்ன அர்த்தம்? துரத்தல் இல்லையா? அப்புறம் வர்ணாசிரமத்துல இருந்து 4th ஆர்டர் வந்து சந்நியாசம்ன்றதை நம்ம பார்த்திருக்கோம். இந்த 2 வார்த்தையோட ஒரு வார்த்தையின் 2 பொருளை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, माताजी சில பேர் माताजी
பிரம்மச்சாரியும் சன்னியாசியும் சேமா இல்ல வேற வேறங்களா? இப்ப வந்து ஒருத்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் 25 வருஷம் பிரம்மச்சாரி. அவன் வந்து குருகுலத்துல சேர்ந்துட்டு பாடங்களை படிச்சுட்டு புலன்களை கட்டுப்படுத்திட்டு வாழணும். ஓகேங்களா? ஓகே. ஓகே. இந்த பக்கம் எல்லாம் வந்துடுச்சு. அந்த 25 வயசு பிறகு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்ல, புலன்கள் மனசு எல்லாம் கண்ட்ரோலா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் நேரா 4th ஆர்டரான சன்னியாசத்துக்கு போலாம். இல்ல என்னால அதெல்லாம் முடியாதுன்னா அவன் என்ன பண்ணலாம், கிரகஸ்தாக என்ட்ரி ஆகலாம். ஸோ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தை வாழ்ந்துட்டு கிருஷ்ண உணர்வோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வனப்பிரஸ்தாக்கு போயிட்டு அதுக்கு அடுத்தது கடைசியா போய் சேர்றது சன்னியாசிகளும். புரிஞ்சுச்சுங்களா? ஓகேங்க. புரிஞ்சுச்சுங்க மாதாஜி. ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாரு, இந்த சன்னியாசியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நிலைகள் இருக்கு. மாயாவதி சன்னியாசிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த சாங்கிய பிலாசபி வச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா வைஷ்ணவ சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா பாகவதம் படிப்பாங்க. மாயாவதி சன்னியாசிகள் வந்து ஒருத்தங்க, வைஷ்ணவ சன்னியாசிகள் ஒருத்தங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வைஷ்ணவ சன்னியாசிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேதாந்த சூத்திரங்களையும் பாகவத்தையும் படிச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து கிருஷ்ண உணர்வோட எடுத்துட்டு போவாங்க. ஆனா மாயாவதி சன்னியாசிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த கமெண்டரி ஒண்ணு இருக்கு, சாரீரிக பாஷை, சங்கராச்சாரியர்கள் எழுதப்பட்டது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேதாந்த சூத்திரத்துக்கு வந்து கமெண்டரி எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் வேத வியாசரால எழுதப்பட்டது. ஓகேங்களா? அதை நம்ம படிக்கிறோம். ஸோ வைஷ்ணவ சன்னியாசிகள் இதைதான் படிப்பாங்க. ஏன்னா அது திவ்யமான ஞானத்தை பத்தி சொல்றது. அதுல வந்து பௌதீக விஷயத்த எதையுமே சொல்லாது. கிருஷ்ணரும் கிருஷ்ணருடைய பக்தர்களுடைய செயல்களை சொல்றதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம். இந்த மாயாவதி சன்னியாசிகள் எல்லாம் இந்த சாரீரிக பாஷையை படிச்சுட்டு மன யூகத்தினால வாழ்ந்துட்டு வருவாங்க. ஓகேங்களா? ஸ்பெகுலேட், இது அப்படி இருக்குமோ யூகிச்சு போவாங்க. அந்த பாதை வந்து ரொம்ப கஷ்டமான பாதை. அதுல வந்து சக்சஸ் வந்து அவ்வளவு அளவுக்கு இருக்காது. ஓகேவா? அவங்க எந்த நிலையில இருந்தாலும் கீழே விடுவாங்க. ஆனா அதே பக்தியில வந்து அப்படி இல்லை. ஓகேவா? சோ இதுல ரெண்டுத்துல என்ன கன்க்ளூஷன், மாயாவதி சன்னியாசியா வைஷ்ணவ சன்னியாசியா எடுத்துட்ட பக்தி தான். யாரு ஒருத்தவங்க வந்து கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டு செயல்களை துறக்கிறாங்களோ அவங்கதான் வந்து சிறந்தவர்கள். ஓகேங்களா? அதே மாயாவதி சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா பல ஜென்மம் எடுத்த பிறகுதான் கிருஷ்ணரை வந்து அடைய முடியும். வைஷ்ணவ சன்னியாசிகள் வந்து அப்பயே வந்து அடைஞ்சிடலாம். அதுதான் வந்து லாஸ்ட் லைன்ல படிச்சோம் பாருங்க, தாமதமின்றி பரம பொருளை அடைய முடியும். ஓகேவா? நம்ம கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளாமல் ஜடப்பற்றுதலை துறப்பது என்பது துன்பகரமானது. ரெண்டும் வந்து கிடைக்காது, ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்கும். ஓகேவா? கிருஷ்ணர் மேல பற்றுதல் வச்சோம்னா ஜடப்பற்றுதலை விட்டுடணும். துறவு மட்டுமே போதாது, ஒருவர் பக்குவம் அடைவதற்கு கிருஷ்ணரிடம் பற்றுதல் வளர்த்து கொள்ள வேண்டும். எதுவுமே வேணாப்ப நான் சன்னியாசி போறேன்னா அது வந்து சும்மா பொய், வீழ்ச்சி. ஒண்ணு துறக்கணும், ஒண்ணு மேல பற்றுதல் வைக்கணும். detachment from material life, attachment to Krishna. ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம எப்படி பயிற்சி செய்யறதுன்னு அதுவே கிருஷ்ணர் சொல்றார். 7வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. யோக யுக்தோ விஷுத் ஆத்மா விஜாத்மா ஜிதேந்திரியः சர்வபூதாத்மா பூதாத்மா கூர்வன் அபி ந லிப்யதே. ஹரே கிருஷ்ணா. சாரி. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்ட போதிலும் அத்தகு மனிதன் பந்தப்படுவதில்லை. இப்ப கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி பக்தி செஞ்சுட்டு வரவன தூய ஆத்மா, பியோர் சோல்னு சொல்றார். இப்ப பியோர் சோலோட டெஃபினிஷன் என்ன, யாரா சொல்ல முடியுமா? சுத்த ஆத்மா, தூய ஆத்மாவுடைய வரையறை சொல்லுங்க பாக்கலாம். பக்தி யோக ஃபாலோ பண்றதுங்களா மேடம்? மாதாஜி, மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணணும். அவங்க யார் ஒருத்தங்க சொல்லி அதை செய்யறாங்களோ அவங்கதான் வந்து தூய ஆத்மா, பியோர் சோல்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகேவா? அப்படி பண்றவன் எனக்கு வந்து ரொம்ப பிரியமானவன். ஓகேங்களா? எல்லாரை காட்டிலும் எனக்கு வந்து அவன் பிரியமானவன். எப்படி ஸ்கூல்ல வந்து டீச்சர் நல்லா படிக்கிற பையனா பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரிதான் வந்து மனசையும் வந்து புள்ளனையும் போன போக்குல விடாம அதை வந்து சீரா வச்சுட்டு கடவுளுடைய தாமரை திருவடி மேல வச்சிருக்கானோ அவன் தான் எனக்கு பிரியமானவன். எனக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும் அவன் தான் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ அவன் என்ன செயல்களை செஞ்சாலும் அவன் பந்தத்தில் வந்து ஈடுபடுவது இல்லை. ஓகேவா? கிருஷ்ண உணர்வில் முழுவதும் உள்ளவரின் குணங்கள் எப்படி இருக்கும்? அனைவருக்கும் கிருஷ்ணருடைய அங்கங்கள் அவன் புரிஞ்சுப்பான். எல்லாருமே அதான் பண்டித சம தர்ஷினக சொல்ற இல்லைங்களா? அவன் வந்து எல்லாரும் கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்கு நினைச்சுப்பான். அதனால அவனுக்கு என்ன வரும்? அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை வரும். அது வர்றது வந்து எதனால வரும்? திவ்ய ஞானம் வரும். எல்லாரையும் புரிஞ்சுக்கணும்னா என்ன அவசியமாவா? திவ்ய ஞானம் வரும். எல்லாரும் கடவுளுடைய அங்கத்தினுக்கு எல்லாருக்கும் நான் சேவை செய்யணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு திவ்ய ஞானம் இல்லையா? திவ்யமான ஞானத்தினால் புத்தி தூய்மை அடைகிறது. ஞானம் வந்தா புத்தி தூய்மை அடைந்து, புத்தி தூய்மை அடைஞ்சா என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா மனசையும் புலனும் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. அதனால கடமைக்காக கிருஷ்ணருடைய கடமைக்கோசம் நம்ம செயல்களை செய்யப்படுறாங்க. அதனால எந்த செயல் கர்மங்களும் அவனுக்கு வர்றதில்லை, எந்த விளைவுகளும் அவனை வந்து பாதிக்கப்படுறதில்லை. ஓகேவா? இதுதான் உண்மையான துறத்தல். ஓகேவா? மிகச்சிறந்த சேவை கிருஷ்ணருடைய மகிமையை பரப்புதல். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சத்திரம் கட்டுவோம், அன்னதானம் பண்ணுவோம், ஹாஸ்பிட்டல் கட்டுவோம், பல விஷயங்களை செய்வோம். பட் இருந்தாலும் இதுல வந்து இருக்கிற பெஸ்ட் சேரிட்டிலே பெஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி எல்லாருக்கும் சொல்றது. ஓகேவா? யோசித்து பாருங்கள், இவைகள் எவை ஆத்மாவால் செய்யப்படுகின்றன? இதை படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணன். பார்ப்பது, கேட்பது, தொடுவது, நுகர்வது, உண்பது, நகருவது, தூங்குவது, மூச்சு விடுவது, பேசுவது, அழிப்பது. ஹரே கிருஷ்ணன். இல்லையா? சோ இது ஏதாவது ஆத்மா செய்யுதா? இதெல்லாம் யாரு செய்யறாங்க? இந்த உடல் தான் செய்யுது இல்லையா? கண்கள் பாக்குது, காது கேக்குது, தோல் வந்து தொடு உணர்வு தெரியுது, கை கால் வந்து பாத்தீங்கன்னா நகருது இல்லையா? மூக்கு வந்து நுகருது, வாய் சாப்பிடுது, கண்கள் தூங்குது, மூக்கு வந்து மூச்சு விடுது, வாய் பேசுது, மல ஜல துவாரங்கள் வந்து கழிக்கிற செயல்களை செய்யுது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நவதுவாரங்கள் கொண்ட நகரம் வந்து இந்த உடல் இல்லையா? ஒவ்வொரு செயல்களும் இது செய்யுது. இதுக்கும் அந்த ஆத்மாவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எஸ் நோ? ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. ஓகே. இத வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, போன ஸ்லைட்ல பாத்தீங்களா, மரத்துக்கு வேர்ல வந்து தண்ணி ஊத்துனா அது எல்லா இடத்துக்கும் போகுது. ஆமா இல்லையா? தனித்தனியா இலைக்கு எல்லாம் போக தேவையில்லை. அதே மாதிரி வயிற்றுக்கு சாப்பாடு போட்டா உடல் ஃபுல்லா வந்து எனர்ஜி வந்துருது. ஆமாவா? ஆமா மாதாஜி. இல்லையா? அதே மாதிரி ஒருத்தன் வந்து கிருஷ்ண உணர்வோட சேவை செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அவன் எல்லா வேலைகளும் செஞ்சவரா ஆகுறான். அதனால அவன் கிருஷ்ணருக்கு மிக அருகிலா இருக்கிறான். ஓகேங்களா? சோ அவனுடைய உணர்வு வந்து பியூரா இருக்கு அப்படின்னு சொல்ற. ஓகே? ஏன்னா அவனுடைய புலன்கள் கண்ட்ரோலா இருக்குது, மனசு கண்ட்ரோலா இருக்குது. அதனால இவன் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் என்ன ஆகுது? கிருஷ்ணர் மயம் ஆகிறது. ஓகேவா? சோ அதனால இந்த பௌதிக விஷயத்துல வந்து அவன் இன்வால்வ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அவன் எதுல இன்வால்வ் ஆயிருந்தாலும் கிருஷ்ணரை விட்டு தனியா போகணும்னு நினைக்கவே மாட்டான். ஓகேவா? சோ இப்ப வந்து கேட்கலாங்க சில பேரு, why then was Arjuna offensive to others? Was not he in Krishna consciousness?
இத கேள்வி கேட்கலாம். அப்பனா அர்ஜுனன் வந்து எல்லாரையும் துன்புறுத்தினான் இல்லையா அந்த சண்டையிலன்னு ஒரு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அப்படி எல்லாம் இல்ல. அது வந்து மேல்போக்கான விஷயம். ஓகேவா? சூப்பர்ஃபிஷியலி அஃபென்சிவ். ஏன்னா அவன் கடமை இல்லையா, சத்ரியன் தன்னுடைய கடமை செய்யணும், அதனால செஞ்சான். பட் இதெல்லாம் வந்து ஏற்கனவே கிருஷ்ணருடைய பிளான்ல இருக்கு. அவங்க வந்து அந்த சண்டை போடுறதுக்கு முன்னாடியே என்ன பண்றாரு, நம்ம விஸ்வரூப தரிசனத்துல பாக்குறோம் இல்லையா, எல்லாருடைய தலைகள்லாம் அவருடைய பல்லுக்கு வாய்க்குள்ள போகுதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதெல்லாம் செஞ்சுட்டாரு கிருஷ்ணரு. பட் இங்க வந்து அர்ஜுனன் வந்து ஒரு கருவி மாத்திரம்தான் இல்லையா. சோ இப்ப என்ன சொல்றாரு, நீ எழுந்து போய் உன்னோட சண்டையை செய்யு. ஓகேவா? இவங்க வந்து கிருஷ்ணருடைய ஆர்டரை வந்து அர்ஜுனன் வந்து எக்ஸிக்யூட் பண்றார் நிமித்த மாத்திரேன. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் பண்ணுங்க. அப்படி பண்றதுனால ஹரே அவர் கிருஷ்ணா. எந்த பாவ ஒரு நிமிஷம் எந்த பாவ விளைவினாலும் அவர் பந்தப்படுவதில்லை. இதுதான் இங்க டேக் ஹோம் மெசேஜ். கிருஷ்ணர் வந்து சொல்றாரு அர்ஜுனன் வந்து இந்த கோரமான சண்டையில ஈடுபடுறாரு, அதனால பாவங்கள் எதுவும் அவருக்கு வர்றதில்லை. ஏன்னா அவர் பக்தி நிலையில பண்ணி செய்யறார். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து எல்லா பலன்களையும் வந்து துறக்கிறார். அதனால அர்ஜுனனுக்கு எந்த பாவம் வர்றதில்லை. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. நைவ நைவ கிஞ்சத் கரோமிதி யுக்தோ மன்யதே தத்விதி பஷ்யான் ஸ்ரீவன் ஸ்பிருஷன் ஜிக்ரஹன் அஷ்ன கச்சன் ஸ்வபஷன் வசன் பிரலபன் ரிசஜன் கிரஹணம் உன்மிஷன் நிமிஷன் அப்பி இந்திரியன் இந்திரியர்த்தேஷு வர்த்தந்த இதி தாரண்யன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பார்த்தோம் பாருங்களா, இந்த செயல்களை ஒருத்தன் செய்யறானா கூட அவன் வந்து செய்யறது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இந்த எல்லா செயல்களையும் அவன் செஞ்சுட்டு இருந்தாலும் ஆக்சுவலி டஸ் நத்திங் அட் ஆல், எதையுமே பண்றது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. சோ இங்க பொருள்ல பார்க்கலாம். தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள்ளே அறிந்துள்ளான். நான் தான் காரணக்கர்த்தான் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. ஓகேவா? ஏனெனில் பேசும் போதும், கழிக்கும் போதும், ஏற்றுக்கொள்ளும் போதும், கண்களை மூடி திறக்கும் போதும் புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான். அவன் எந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கான், நான் வந்து ஆத்மா, நான் இந்த உடல் அல்லன்றதை தெரிஞ்சுக்கிறான் இல்லையா. அதனாலதான் வந்து இதெல்லாம் நான் தான் பண்றேன்ற எண்ணம் அவனுக்கு இருக்கிறது இல்ல. இந்த பாயிண்ட் கிளியரா இருக்கா? ஓகே மாதாஜி. ஓகே. சோ நான் தான் செயல்களை செய்யறேன், ஐ எம் த டூவர் என்ற தாட் அவனுக்கு இல்ல. தெய்வீக உணர்வில் இருப்பவன் எப்படி செயல்படுகிறான்? தத்வவித், நான் உடலில் இருந்து வேறுபட்டவன் என்று அறியும் போது ஆத்மா பௌதீகமாக செயல்படுவதில்லை என்று அறிகிறான். இந்த நமக்கு வந்து 2 விதமான உலகம் இருக்கு. இந்த பௌதீக உலகம், அப்புறம் வந்து ஆன்மீக உலகம் இல்லையா. இந்த பௌதீக உலகம் வந்து தற்காலிகமானது, இது துன்பம் நிறைஞ்சது. இங்க வாழணும்னா இந்த உடம்பு வேணும். எப்படி வந்து நம்ம அதாவது ஹேர் ஸ்பேஸ்க்கு எல்லாம் போனோம்னா அதுக்கு தகுந்த உடல் ட்ரெஸ் போட்டுட்டு போறோம் இல்லைங்களா. இப்ப ஸ்கூபா டிரைவ் எல்லாம் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டுட்டு போறோம். ஆமாவா இல்லையா? அதுக்கு ஏத்த மாதிரி அது போலவே இந்த உலகத்துக்கு வரணும்னா நமக்கு ஒரு சரீரம் வேணும். இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, ஸ்தூல உணவு, அழியக்கூடியது. அதை எடுத்துட்டு இங்க வந்திருக்கோம். பட் வந்து நம்ம வந்து இந்த உடல் அல்ல, நான் ஆத்மான்னு யார் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் இந்த செயல்களை செஞ்சுட்டு இருந்தாலும் நான் செய்யலன்னு நினைக்கிறான். கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது மாதாஜி. ஓகே. புலன் விஷயங்களில் இருந்து ஈடுபடுவது போல் தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்போதும் சுதந்திரமானவன். ஓகேங்களா? சோ நம்ம வந்து கிருஷ்ணரை விட்டுட்டு நம்ம செயல்களை செஞ்சா பந்தப்படுகிறோம். அதே கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு எந்த செயல்களை செஞ்சாலும் என்ன அடைகிறோம்? சுதந்திரமா இருக்கிறோம். நம்ம போயிட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு வரலாம், எங்கேயாவது அன்னச்சத்திரத்துல வந்து சாப்பாடு கொடுக்கலாம், கிருஷ்ணருடைய பொம்மைக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணலாம். எந்த செயல்களை செஞ்சாலும்
அது கிருஷ்ணமயம் ஆகிறது. அதனால நமக்கு வந்து சுதந்திரம் தான் கிடைக்குது. ஓகேங்களா? 10வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ब्राह्मण्यद्य कर्माणि सङ्गम् इत्यक्त्वा करोति यः लिप्यते नास पापेन पद्मपत्रम् इवं भास. हरे कृष्णा. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இதுக்கு வந்து எப்படி நமக்கு எல்லாம் தெரியும், தாமரைப்பூ தண்ணியில தான் இருக்கும், என்னைக்குமே அது வந்து தண்ணிக்குள்ள நனைஞ்சதே இல்லை இல்லையா? அது மாதிரி நம்ம இந்த பௌதிக உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்ம கடமைகளை எப்படி செய்யணும்? பற்றின்றி கிருஷ்ண உணர்வோட செய்யணும். ஓகேங்களா? அப்படி செய்யறதுதான் வந்து நல்லது. ஏன்னா வந்து நம்மள வந்து எந்த ஒரு பாவமும் தீண்டாது அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அவனை பாவ விளைவுகள் தீண்டுமான பிரம்மணி. பிரம்மணின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட இருக்கிறவனை வந்து பிரம்மணின்னு சொல்றாங்க. ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலை போல. ஓகேவா? ஆனா இந்த ஜட உடல் இந்த கம்பாரிசன் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலை போல, அங்க இருக்கக்கூடிய நீர் தேக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுடைய ஜட உடல் மாதிரி ரெண்டுமே வந்து ஒன்னாதான் இருக்கு. அது மிக்ஸ் ஆகுதா? மிக்ஸ் ஆகுதா இல்லையா? இல்ல மாதாஜி. இல்ல. இன்னும் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வீட்டுல தண்ணி இருக்கு, எண்ணெய் இருக்கு, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் ஆகுதா? இல்ல. ஒரே டம்ளர்ல இருந்தா கூட தனித்தனியா இருக்கு இல்லையா? அது மாதிரிதான் இந்த உடம்புக்குள்ள ஆத்மா இருக்கு. பட் ஆத்மா வேறு, உடல் வேறு. ஓகேவா? அத புரிஞ்சுக்கணும். எல்லாம் கிருஷ்ணருடையது. பகவானே எல்லாவற்றிற்கும் உரிமையாளர். எல்லாவற்றையும் அவருடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். இதுதான் வந்து ஆத்ம ஞானம். ஓகேங்களா? சோ அவருடைய சேவகன், நான் நித்திய சேவகன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து மாந்துக்க உபநிஷத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சர்வம் ஹே ஏதாத் பிரம்ம தஸ்மாத் ஏதாத் பிரம்ம நாம ரூபம் அன்னம் ச ஜாயத்தே. ஓகேவா? பகவத்கீதையில என்ன சொல்றாங்க? மம யோனிர் மகத் பிரம்ம. அதாவது இந்த பௌதிக உலகத்துல இருக்குது எல்லாம் தோன்றியது எங்க இருந்து? பிரம்மன் கிட்ட இருந்து தோன்றியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஈஷா உபநிஷத்துல என்ன சொல்றாங்க? எல்லாமே வந்து சுப்ரீம் பிரம்மனுக்கு தான் வந்து, அதாவது கிருஷ்ணருக்கு தான் தொடர்பு உள்ளது. ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் எல்லாம் வந்துச்சு. இது யார் நல்லா தெரிஞ்சுக்கிறானோ அவன் தான் வந்து சிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, காரணோதகசாயி ஷீரோதகசாயி விஷ்ணு, அவங்கதான் வந்து இது எல்லாத்தையும் படைப்பு தொழில வந்து ஈடுபட்டாங்க. புருஷ அவதாரங்கள் இல்லையா? காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி, ஷீரோதகசாயி விஷ்ணு இல்லையா? சோ நம்ம வாழ்க்கை தாமரையில நீர் போல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்த ஒரு வாழ்வை கிருஷ்ணருக்காக அர்ப்பணியுங்கள். அதன் பிறகு நம்ம என்ன ஆகலாம்? கண்டிப்பா வீடு திரும்புதல் என்பது இல்லை இல்லையா? இந்த ஒரு வாழ்க்கையை கிருஷ்ணருக்கு விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஜென்மமா வந்து வந்து போனீங்க, பட் இந்த வாழ்க்கையை அவருக்கு கொடுங்கன்னு சொல்றார். கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒருவருக்கு பௌதிக உலக எழுச்சிகளிடம் செய்யக்கூடியவை எதுவுமே இல்லை. இந்த உலகத்துல அவன் தனியா போயிட்டு செய்ய வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் அவன் என்ன பண்றான்? கிருஷ்ணரை மையமா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் கடவுள் கிருஷ்ணர் பகவத்கீதையில நம்ம 3வது அத்தியாயத்துல பார்த்திருக்கோம். மயி சர்வாணி கர்மாணி சந்நியசக. நீ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணு? என்கிட்ட சரணடைன்னு சொல்றார் இல்லையா? ஓகே. நீ எந்த லெவல்ல இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட வந்து சரணாகதி ஆயிடு, என்னுடைய சேவையில ஈடுபடுன்றாரு. அது மாதிரிதான் இந்த பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இவங்க என்ன பண்றாங்க? கிருஷ்ணரை மையமா செஞ்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्णा. कायेन मनस बुद्ध्य केवलार् इन्द्रियरपि योगिनः कर्म कुर्वन्ति संगम इत्यत्वात्मा शुद्धये. हरे कृष्णा. பக்குவத்துல
உடலை துறந்த யோகிகள் தூய்மையை அடைய வேண்டும் என்று ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றன. ஃபர்ஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா, காயேன மனசா புத்தியா. காயன்னா என்ன? இந்த உடல். மனசான மனது. புத்தியான அவனுடைய அறிவு. இந்த 3 நிலையில யோகிகள் என்ன பண்றாங்க? தன்னை தூய்மைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? வாக்கு தூய்மை, மனசு தூய்மை, செயல் தூய்மை, அதுதான் சொல்றாங்க. நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் BMW கார் இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாடி, மைண்ட் அண்ட் ஒர்க். ஓகேவா? இந்த செயல்களை தூய்மையா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது யோகிகள் செய்யறாங்க. அவர் ஏன் அப்படி செயல்படுகிறார்கள்? அவங்களுடைய குறிக்கோள் என்ன? ஏன் அந்த யோகிகள் இந்த 3 விஷயத்த சுத்தமா செய்யணும்னு நினைக்கிறாங்க? தூய்மை அடையணும். ஏன்னா உடல் என்ற பொய்யான அடையாளத்தை இப்படி செய்யறதுனால அவங்க விட்டுடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பியூரிஃபைடு ஆக்டிவிட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சத் ஆச்சரிய. ஓகே, பர்பட்ல இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. சத் ஆச்சரியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை ஈஸியா பண்ணலாம். இது எங்க ரூப கோசாமி பக்தி ரசாமிரத சிங்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இக யஷ்ய ஹரிர் தாசியே. ஹரிர் தாசியே, அதாவது ஹரிக்கு விஷ்ணு பகவானுக்கு தாசனாய் இருன்னு சொல்றாரு. கர்மண மனச கிரா நிகிலேஸ்வ அபி அவஸ்தஸ்து ஜீவன் முக்த சாயுச்சதே. ஸோ யார் ஒருத்தர் இந்த 3 விஷயங்களை கடவுளுடைய உணர்வுல வச்சு செஞ்சுட்டு இருக்கானோ, இந்த ஜட உலகத்துல இருந்தாலும் அவன் பாத்தீங்கன்னா எதாலும் பாதிக்கப்படுவதில்லை. அவனுக்கு எது இருக்கிறது இல்லைன்னு பாத்தீங்கன்னா அகங்காரம் இருக்கிறது இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா அவன் எதை நம்புறது இல்லை. நான் இந்த உடல்ன்ற விஷயத்த அவன் நம்ப மாட்டான். அவனுக்கு என்ன தெரியும்? இந்த உடல் என்னோடது அல்ல அப்படின்றது தெரியும். அவன் கிருஷ்ணருக்கு உரியவன்றது தெரியும். ஓகேவா? இந்த உடலும் கிருஷ்ணர் உரியதுன்றது அவனுக்கு தெரியும். ஓகே, அதனால அவன் ரொம்ப அறிவால தன்னுடைய உடல், மனசு, வாக்கு எல்லாத்தையும், சொத்து எல்லாத்தையும் கடவுளுக்கோசம் சேவையில யூஸ் பண்ணுவான். ஓகே, கிருஷ்ண பக்தர்களுக்கு அகங்காரம் இருக்காது. ஃபால்ஸ் ஈகோ, அதாவது ஃபால்ஸ் ஈகோ எங்கன்னா நம்ம உடலை நினைச்சுக்கிறோம் பாருங்க, அதுதான் நான் தான் கரெக்டான்னு நினைச்சுக்கிறோம். அந்த ஃபால்ஸ் ஈகோ அவங்க கிட்ட இருக்காது. நெக்ஸ்ட் படிங்க. யுக்தக கர்ம பலம் தெக்வா சாந்திம் அப்னோதி நைஷ்டிகிம் அயுக்தக காமகாரேன பலே சக்தோ நிபத்தியத்தே. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதியை அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் பந்தப்படுகிறான். நல்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது. அதாவது ஒரு பக்தன் ஸ்டடியா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்றான்? அவனுடைய ஆத்மா களங்கம் இல்லாம பாத்துக்கிறான். எப்படி? அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறான். அதனால அவனுக்கு என்ன கிடைக்குது? பூரண அமைதி கிடைக்குது. அதே தெய்வத்தை நம்பாதவன் என்ன பண்றான்? நான் முயற்சி பண்ண, நான் அனுபவிக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைப்பான். அதனால என்ன ஆகுறான்? பந்தப்படுகிறான். புரிஞ்சுச்சிங்களா இந்த பாயிண்ட்? புரிஞ்சுச்சுங்க மாதாஜி. ஓகே, சோ இதுதான் வித்தியாசம். கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன் பந்தப்படுவதில்லை. அதே கிருஷ்ணன் உணர்வு அற்றவன் பாத்தீங்கன்னா பந்தப்படுகிறான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஓகே, பற்றோடு செயல்படுவதற்கு பற்றில்லாமல் செயல்படுவதற்கு என்ன வேற்றுமைன்றது சொல்றாரு. ஓகேவா? பக்தர்கள் அமைதியே இருக்கிறாங்க, மித்தவங்க பந்தப்பட்டு கவலையோட இருக்கிறாங்க. அதுதான் வித்தியாசம் இங்க. கிருஷ்ணருக்கு புறம்பே எதுவும் இல்லை என்பதே அமைதி மற்றும் அச்சமின்மையின் தளம். சோ கிருஷ்ண உணர்வுக்கு அவங்களுக்கு அமைதி கிடைக்கும், அப்புறம் பயம் இருக்காது. இதை உணர்றதே பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வின் ரகசியம். நான் மட்டுமே கர்த்தா அல்ல. இது எங்க இருக்கும்? ஓகே, சோ டூயர்னு எடுத்துக்கிட்டா 3 பேர் இருக்காங்க. ஆத்மா ஆசைப்படுது, பரமாத்மா அதை சாங்ஷன் பண்றாரு, பிரகிருதி அதை நிறைவேற்றுது. ஒரு செயல் செய்யணும்னா 3 பேர் செய்யறாங்க. அதாவது நம்ம இச்சைப்படுறோம்,
பரமாத்மா என்ன பண்றார், கிருஷ்ணரை அது சாங்ஷன் பண்றாரு, போ அனுபவி ராஜான்னு சொல்லிட்டு. பிரகிருதி வந்து அதை நிறைவேற்றி வைக்கிறது. சோ அதனால நம்ம ஆப்ஷன் பண்றது கரெக்டான திங்ஸ் ஆஃப் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. கிளாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ சர்வகர்மாணி மனசா சந்நியாஸ்யாஸ்தே சுகம் வாஷுய் நபத்வாரே புரே தேகி நைவ குர்வண்ண காரயன். ஹரே கிருஷ்ணா. உடலை உடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும்போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் இன்பமாக வசிக்கின்றான். இது ரொம்ப நல்ல விஷயம், நல்ல பாயிண்ட். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம ஏற்கனவே தெரியும், நம்ம சரீரம் வந்து 9 துவாரங்கள் கொண்ட நகரம்ன்றது இல்லையா. சோ இந்த உடலை உடைய ஆத்மா என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, தனது இயற்கையை கட்டுப்படுது, குணங்களை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடுகிறது. ஓகேங்களா. அதாவது இங்க மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடுதுன்னா என்ன அர்த்தம்னா, பலன்களை துறக்குதுன்றது அர்த்தம். செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் இருக்குது. ஓகேங்களா. சோ இருக்கும்போது இந்த உடம்பு, இந்த பௌதிக உடம்பு இங்க இருந்தா கூட சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. இந்த பிக்சர்ல இருக்காங்க பாருங்க, 9 துவாரங்கள் கொண்ட நகரம்னா என்ன, 2 கண்ணு, 2 காது, மூக்கு, வாயு, பாலுறுப்பு துவாரங்கள், மலவாயு துவாரங்கள். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 9 துவாரங்கள் கொண்ட நகரம். அவன் வந்து பக்தி கிருஷ்ண ஆத்மா மேல மையமா எல்லா செயல்களும் செய்யும் போது என்ன ஆகுறான், அவன் இன்பமயமாக வசிக்கிறான். ஏன்னா குணங்களை அவன் கண்ட்ரோல் பண்றான் இல்லையா. நான் ஒரு நகரத்தில் வாழ்கிறேன், அதனால் நான் நகரமாகி விடுவேனா, ஆக முடியுமா? நான் இப்ப சென்னையில வாழ்றேன்னா நான் சென்னை ஆயிடுவேனா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. சொல்றாங்க ஆத்மாவின் பங்கு பாத்தீங்கன்னா உடல் செயல் திறன் மற்றும் செயலின் காரணம். ஓகேவா. உடல் வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்களின் ஆணைப்படி செயல்படுகிறது. ஒருவன் தன்னை உடல் என்று நினைக்கும் போது துன்பப்படுகிறான். ஓகேவா. இந்த 3 விஷயங்களை நம்ம அப்பாற்பட்டு செஞ்சாதான் நம்ம ஆத்மான்ற நிலையே வரும், இல்லைன்னா பந்தப்படுகிறோம். ஆத்மாவின் பங்கு என்ன, கிருஷ்ண உணர்வில் உடல் சம்பந்தப்பட்ட செயல்களை துறக்கும் போது இன்பமாக வாழ்கிறான். இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் கிருஷ்ணருக்காக துறக்கிறான். ஓகேங்களா. இதுதான் ஆத்மா நிலையில வர்றவன் செய்யறான். ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நா கர்த்ருத்வம் ந கர்மாணி லோகஸ்ய ஸ்ருஜதி பிரபு ந கர்மபல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடல் என்னும் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவையெல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. சோ இங்க இந்த ஆத்மா என்ன பண்ணுது, நான் தான் இந்த உடலுக்கு ஒரு நாயகன் இருக்கான், அவன் தான் வந்து ஆத்மா. அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு வந்து யாரையும் சொல்றதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதில்லை. ஓகேவா. செயல்களை உண்டாக்குவதில்லை, செயலை செய்யக்கூடிய எண்ணங்களை தூண்டுவதும் இல்லை, பலனை அனுபவிக்கின்ற எண்ணமும் உண்டாக்குவதில்லை. இது 3 எதனோட சம்பந்தப்பட்டது, ஜட இயற்கையின் 3 குணங்கள், ஆத்மாவோட சம்பந்தம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கணும். முக்குணங்களின் என்னன்றதை பார்க்கலாம். முக்குணங்கள் கட்டுண்ட ஜீவனை கட்டுப்படுத்துகின்றன, முக்குணங்களால் கட்டுப்படுத்த ஜீவன் ஆசைப்படுகிறார். ஓகேவா. சோ முக்குணங்களின் ஆதிக்கம் பொறுத்து ஆசைகள் நிறைவேற்றப்படுகின்றன. அது ரஜோகுணமா இல்ல தமோகுணமா சத்துவகுணமா என்ன குணம்ன்றத பார்த்துட்டு அவனுடைய ஆசைகள் வேற வேற மாதிரி இருக்கு. முக்குணங்கள் செயலுக்கு வசதி செய்து தருகிறான். ஓகேவா. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பௌதிக தளத்துல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகேவா. ஏன்னா முக்குணங்கள்ன்றது ஜட இயற்கை, ரஜோ தம அண்ட் சத்வகுணம். அதுக்கிட்ட ஆட் பண்ணிட்டு இருந்தா நான் தான் காரியகர்த்தான்னு நினைக்கிறான், அதுக்கேத்த மாதிரி தன்னுடைய செயல்கள் வருது. ஆனால் அதனால ஆத்மா என்ன ஆகுது, இதெல்லாம் குணங்களுக்குரியது,
ஆத்மா வந்து என்ன பண்றது இல்ல, நம்ம என்ன பார்த்தோம் ஸ்லோகத்துல, செயல்களை உண்டாக்குறது இல்ல, அப்புறம் செய்யணும்னு சொல்லிட்டு தூண்டுறது இல்லையா, பலனை அனுபவிக்கிறது இல்ல. அதுதான் இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் போலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாதத்ய கஸ்யசித் பாவம் நான் சைவ சுக்ருதம் விபு அஞ்ஞானே நான் விருதம் ஞானம் தேன முக்தியந்தி ஐந்தவா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணம். ஓகேங்களா? சோ இங்க என்ன பண்றாரு, இந்த முக்குணங்களால கட்டுப்பட்டு அவன் வந்து செயல்களை செய்யப்படுறான் இல்லையா, கட்டுப்படுகிறான். ஜீவன் ஆசைப்படுகிறது, ஆசையை நிறைவேற்றத்துக்கோசம் செயல்களை செய்யறான். இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவன் அறியாமையில இருக்கிறான். ஓகேவா? அறியாமையில இருந்துட்டு இருக்கனால அவன் வந்து இத மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஒரு நிமிஷம். அறியாமை என்ன, நான் தான் இந்த உடல் என்ற தளத்துல இருக்கிறதுனால அவன் கஷ்டப்பட்டு இந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்கான். எப்ப விடுதலை ஆறான்னு நான் ஒரு ஆத்மான்னு தெரிஞ்ச பிறகு எல்லா விளைவுகள் இருந்து அவன் வெளியேப்படுகிறான். எப்படி வந்து கடல்கள்ல வந்து அலைகளும் நிறுத்துறதே இல்லை இல்லையா, அலைகள் வந்து ஓய்வதே இல்லை. அது மாதிரி அவன் உடல் என்ற தளத்துல வச்சுட்டு இருந்தா அவன் வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதே வந்து இதுக்கு வந்து பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வை வந்து கடல் அலைகள் இருந்தாலும் ஆத்ம நிலைக்கு வந்துட்டு அவன் கிருஷ்ணரால காக்கப்படுகிறான். ஓகேவா? துன்பப்படுறது இல்ல. அதுதான் இங்கேயும் சொல்றாங்க பாருங்க, ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணம் என்ன, அறியாமை. ஓகேவா? அறியாமைனால அவன் என்ன பண்றான், பாவ புண்ணியத்தையே பரம புருஷர் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மையான ஞானம் அறியாமையால் மறைக்கப்பட்டுள்ளது. சோ பகவானின் பங்கு என்ன, நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா ஒரு செயல்களை செய்யறதுக்கு வந்து 3 பேர் காரணம். ஆத்மா பரமாத்மான்றத பார்த்தோம். இப்ப பரமாத்மாவுடைய பங்கு என்னன்னு பார்க்கணும். செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் கடவுள் என்று பொறுப்பாளி அல்ல. கடவுள் வந்து என்னைக்குமே காரணம் இல்லை நம்ம என்ன செயல்கள் செஞ்சாலும். பிரகிருதி முக்குணங்களை கட்டுப்படுத்துபவர். ஆத்மாவின் விருப்பத்தினை நிறைவேற்ற அவர் அனுமதிக்கிறார். இப்ப வந்து பாருங்க, ஒரு குழந்தை இருக்கு, அது வந்து சாக்லேட் சாப்பிடணும்னு ஆசைப்படுது, ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு கேக்குது. அம்மா வேணாப்பா சொத்த பல்ல ஆகும் சொல்லி சொல்லி பாக்குறாங்க. இல்ல அது தெருல நின்றுட்டு கையை கால் ஆட்டிட்டு நிலத்து மேல பறந்துட்டு அழுதுன்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, வாங்கி ஹரே கொடுப்பாங்க. கிருஷ்ணா வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரிதான் சாய்ஸஸ் நம்மளுடைய விருப்பத்தை வந்து கடவுள் வந்து நம்ம கேட்கறதுனால ஃபோர்ஸ்ஃபுல்லா அவர் சாங்ஷன் பண்றாரு. ஓகேவா? இந்த ஆத்மா வந்து இச்சைப்படுது எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு, அப்போ வந்து கடவுள் என்ன பண்றாரு, ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு, அதை வந்து நிறைவேற்றிக்கோன்னு சொல்லிட்டு. அது யாரு மூலமா நிறைவேறுது, பிரகிருதி. ஓகேவா? சோ நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா இந்த 3 பேர் இன்வால்வ் ஆகி செய்யறோம். ஓகேவா? சோ இதப்படி பாத்தீங்கன்னா நம்ம 1/3 தான் கான்ட்ரிபியூட் பண்றோம். பட் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. நினைக்கிறோம். மனிதன் விரும்புகிறான், இறைவன் நடத்துகிறார், அனுமதிக்கிறார். பகவான் மற்றும் ஆத்மா அதனுடைய வித்தியாசத்தை பார்க்கலாம். பகவான் வந்து பாத்தீங்கன்னா விபு, ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா சின்னது. இங்க பகவானுக்கு வந்து 6 ஐஸ்வர்யங்கள் நிறைய ஃபுல்லா இருக்கு. ஆனா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அறியாமையில இருக்கு. கிருஷ்ணர் வந்து சுய திருப்தி, அதனாலதான் வந்து ஆத்மா ராமான்னு சொல்றோம். ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்படுது, அதுக்கு வந்து சுதந்திரம் இருக்கு, கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்காரு. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆத்மாவுடைய ஆசைகளில் வந்து அவர் தலையிடுறதே இல்லை, நீ என்னன்னா பண்ணிக்கோப்பான்னு விட்டுறாரு. இது வந்து ஆத்மா வந்து சரியா ஆசைப்படுதுன்னா இல்ல, பௌதிக விஷயத்து மேல ஆசைப்படுது இல்லையா, அதுதான் அதுக்கு பிரச்சனைக்கு காரணம். அவர் அனைவருக்கும் சமமானவர்.
கடவுள் வந்து எல்லாருக்கும் சமமானவர். ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா செயல் மற்றும் விளைவுகளின் சங்கிலியால் சிக்கி கொண்டுள்ளான். நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளுக்கு பொறுப்பாளி ஆகிறான். ஏன்னா அவன் ஆசைப்படுறான், இல்ல ஆசைப்பட்டு சுதந்திரமா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு எண்ணம், நானும் சுதந்திரமா வாழணும், அந்த ஒரு இச்சையினாலதான் நம்ம எல்லாரும் இந்த பூ உலகத்துல வந்திருப்போம். இல்லைன்னா நம்ம எங்க இருந்திருப்போம்? கடவுளோடயே இருந்திருப்போம். நீ என்னப்பா உன்னாலதான் எல்லாம் பண்ண முடியுமா, நானும் எல்லா செயல்களும் செய்யறேன்னு சொல்லிட்டு நம்ம இங்க வந்துட்டு இருக்கோம் இல்லையா? சிறிதளவு சுதந்திரத்தை உடைய வாழ்க்கைக்கான பாடம் ஆத்மாவின் ஆசைகளில் பகவான் தலையிடுவதில்லை. மேலும் அவர் அனுமதிக்கிறார். நான் தான் என் ஆசையின் தன்மையால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறேன். இதை அவன் புரிஞ்சுக்க மாட்டேன்றான். நீங்க என்ன படிக்கிறது? நானும் காரை கண்டுபிடிக்கிறேன், ஏரோப்ளைனை கண்டுபிடிக்கிறேன், இவனும் கண்டுபிடிக்கிறான் இல்லையா? பட் இவன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏரோப்ளைன் கிராஷ் ஆகுது, ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையா? இவன் பண்ணது எல்லாம் பிரச்சனையில தான் முடியுது. கடவுள் வந்து இயற்கையை அழகா கொடுத்திருக்காரு. இவன் என்ன பண்றான்? அது எல்லாத்தையும் போய் மாசுபடுத்துறான் தன்னுடைய அறிவால இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. தன்னுடைய கண்டுபிடிப்பு நமக்கே வந்து கேடாதான் முடியுது இல்லையா? அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. சோ இப்ப நம்ம இனிமேல் யோசிக்கணும், ஆத்மா லெவல்ல செயல்படணுமா இல்ல உடல் அளவுல செயல்படணுமான்னு சொல்லிட்டு. நான் ஆசைப்படும் போது எல்லாம் செயல் மற்றும் விளைவு சுழற்சி துவக்குகிறேன். நான் எந்த செயலை செஞ்சாலும் என்ன ஆகுது? ஒரு செயலுக்கு விளைவு இருக்கு. விளைவு வர்றதுனால என்ன ஆகுது? அது இன்னொரு ஆக்ஷனை வந்து ப்ரொவோக் பண்ணுது. ஆமாவா? இன்னொருடைய வேற ஒரு செயலை ப்ரொவோக் பண்ணுது. அதனால மறுபடியும் செயல் விளைவுன்ற சக்கரத்துக்குள்ளேயே சொல்ல போயிட்டு இருக்குது. ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ज्ञानेन तु तद् अज्ञानं येषं नश्यितम् आत्मनः तेषम् आदित्यवज्ञानं प्रकाशयति तत्परम्। हरे कृष्णा। இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதை போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றன. எப்படி வந்து இருட்டா இருக்கிற சமயத்துல காலையில சூரியன் வந்தா வெளிச்சம் ஆயிடுது இல்லையா? அது மாதிரி ஞானம் என்ற விஷயம் நமக்குள்ள வந்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அஞ்ஞானம் என்ற இருள் வந்து போயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இந்த ஞானத்தின் பலன், இந்த ஞானம் எதனால வருது? எங்க இருந்து வருது? பகவத்கீதை இது இல்லையா? அதுதான் அறிவொளி. அறிவு என்னும் சூரியன் அறியாமையை என்னும் இருளை விளக்குவது போல நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட குருவிடம் இருந்து ஞானத்தை பெற்றுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அஞ்ஞானம் போயிடும். ஓகேவா? அப்ப அந்த முக்குணங்களால வந்து நம்ம விடுதலை அடைகிறோம். எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற புத்தி நமக்கு கிடைக்குது இல்லையா? ஓகே. அதுக்கு என்ன சொல்றார் பிரபுபாத பர்பட்ல? சர்வம் ஞான லவேன ஞானாகி சர்வ கர்மாணி நகி ஞானேன சத்ருஷம். ஓகேவா? சோ இதெல்லாம் உயர்ந்தது எது பாத்தீங்கன்னா ஞானம். ஓகேவா? அந்த ஞானம் முழுமையான ஞானமா? எப்படி அடைய முடியும் அந்த முழுமையான ஞானம் பாத்தீங்கன்னா? பர்ஃபெக்ட் நாலேஜ். எப்போ வந்து கிருஷ்ணர் கிட்ட யார் ஒருத்தன் சரண்டர் அடைனானோ அவனுக்கு வந்து அந்த பரிபூர்ணமான ஞானம் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அது நம்ம மறுபடியும் 7வது அத்தியாயத்துல படிக்கிறோம். பகனாம் ஜென்மனாம் அங்கே ஞானமாம் மாம் பிரபத்தியந்ததே. பல பிறவிகளுக்கு அப்பால் தான் நம்ம அவருடைய ஞானத்தை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றார். ஃபர்ஸ்ட் ஜென்மத்துல எல்லாரும் போயிட்டு கடவுள்கிட்ட வந்து சரணடைய மாட்டாங்களாம். ஓகேங்களா? ஓகே. பகவானை பற்றிய அறிவை உடையவர் என்பதால் பகவானின் வாழ்க்கைக்கான பாடம் பிரதிநிதிக்கு பகவானுக்கு அளிக்கப்படும் அனைத்து மரியாதையும் அளிக்கப்பட்டாலும் அவர் தன்னை ஒருபோதும் பகவான் என்று கூறிக்கொள்வதில்லை. சோ அவர் என்ன நினைக்கிறாரு? அவர் தன்னை ஒருபோதும் பகவான் என்று கூறிக்கொள்வது. பகவானை பற்றிய அறிவை உடையவர் என்பதால் பகவானின் வாழ்க்கைக்கான பாடம் பிரதிநிதிக்கு பகவானுக்கு அளிக்கப்படும் அனைத்து மரியாதையும் அளிக்கப்பட்டாலும் இது வந்து என்ன சொல்றாங்க? இப்ப இந்த பிக்சர்ல நம்ம யாரை பார்க்கிறோம்? பிரபுபாதா பார்க்கிறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா
ஆஹ் நமக்கு கடவுளுடைய பிரதிநிதியா வந்தார். ஆமாவா? கடவுள் வர முடியலன்னா சக்தி ஆவேசம் எடுத்து ஒருத்தர் அனுப்புவாருன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்படி அனுப்பிச்சவர் தான் வந்து பிரபுபாதா. கிருஷ்ணர் வேற இல்ல, குரு வேற இல்ல. குருவுக்கு வந்து என்னென்ன மரியாதை கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் வந்து எவ்வளவு அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அதே அளவுக்கு வந்து அந்த பிரதிநிதிக்கு கொடுக்கணும். அதாவது இப்போ ஒண்ணும் இல்ல, உயர் அதிகாரி ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு வசதிகள் செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி அவர் வரல, பட் அவருடைய பிஏ வராருன்னு அவரை வந்து நம்ம அலட்சியப்படுத்துவோமா, மரியாதை கொடுப்போமா? மரியாதை ஹரே கொடுப்போம் கிருஷ்ணா. மாதாஜி. மரியாதை கொடுப்போம் மாதாஜி. இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணருடைய பிரதிநிதிக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும், கௌரவிக்கப்படணும். அப்படி கொடுத்தாலும் அவங்களுடைய உயர்ந்த பக்குவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் என்னைக்குமே நான் வந்து பகவான் கிருஷ்ணன் சொல்லிட்டு சொல்ல மாட்டார். பிரபுபாதா பாத்தீங்கன்னா, நான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட்னு என்னைக்கும் சொன்னதே இல்லை. ஐ எம் எட்டர்னல் சர்வெண்ட், கடவுளுடைய சேவகன் தான் சொல்லியிருக்காங்க. என்னைக்குமே அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் கடவுள் சொன்னதே இல்லை, கடவுளுடைய சேவகன் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க என்ன அவ்வளவு அளவுக்கு பக்குவம் வாய்ந்தவர்கள். ஓகேங்களா? அதே வந்து போலீஸ் சாமியார்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நான் கடவுள், வா நான் உன்னையும் கடவுள் ஆக்குவேன்னு சொல்லுவாங்க. அதுதான் வித்தியாசம் போலிக்கும் உண்மைக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உண்மையான நாலேஜ் யார்கிட்ட இருந்து வரும்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி இருக்கக்கூடிய குரு கையில இருந்துதான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்கதான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்காங்க கிருஷ்ண கான்சியஸ்ல. ஓகே, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, அவங்களாலதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஞானம் நமக்கு கொடுக்க முடியும். ஓகேவா? ஓகே, சோ நம்மளுடைய ரியல் ஐடென்டிட்டி என்ன? நம்ம வந்து ஆத்மா, கடவுளுடைய நித்திய சேவகர், அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து உண்மையான ஞானம், ரியல் நாலேஜ். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வந்து 2 பகுதியை முடிச்சிருக்கோம். நாளையில இருந்து 17ஆவதுல இருந்து பார்க்கலாம் மாதாஜி. ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம் நாளையில. ஓகே. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय ஜெய் जय नामाचार्य हरिदास ठाकुर की, जय जय। जय जगत गुरु श्रील प्रभुपाद की, जय जय। जय भगवद गीता की, जय जय हरिनाम संकीर्तन की. जय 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 All glories to assembled devotees, all glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. हरि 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 बोल हरि हरि बोल. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நம்ம நாளைக்கு கிளாஸ் இல்ல மாதாஜி, நான் கொஞ்சம் ஊருக்கு போறேன். ஸோ அதனால நாளைக்கு கிளாஸ் இல்ல. நம்ம நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி. நான் குரூப்ல மெசேஜ் போடுறேன். அதுக்கு காம்பன்சேட் எப்ப மாதாஜி? நான் போடுறேன் மாதாஜி, நான் உங்களுக்கு மெசேஜ் ஓகே கொடுப்பேன். ஓகே ஓகே ஓகே. நம்ம அதுக்குதான், ஏன்னா ஈவினிங் டைம் வந்து சனிதா மாதாஜிக்கு அட்ஜஸ்ட் ஆக மாட்டேங்குது இல்லையா? ஓ சரி சரி மாதாஜி. நேத்து கிளாஸ் நடந்ததா மாதாஜி? மாதாஜி அது சாப்டர் முடிச்சிட்டோம், நாங்க 4வது சாப்டர் முடிச்சிட்டோம். அதுக்குதான் இன்னைக்கு 5வது ஓகே சாப்டர் ஓகே. முடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுவும் ஸ்டார்ட் இன்னும் கொஞ்சம் தான் பண்ணிருந்தீங்க. இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் தான் இருக்கு. இந்த நீங்க குரூப்ல மெசேஜ் போடுங்க, ஒரு போல் பண்ணுங்க மாதாஜி. யாராவது வில்லிங்னஸ் இருந்தா இன்னைக்கு 33 ஸ்லோகம் தான் இருக்கு, பாதி முடிச்சிட்டோம், இன்னும் பாதி இருக்கு, முடிச்சிடலாம். எனக்கு வந்து நீங்க டைம் மாத்திரம் எனக்கு சொல்லுங்க. ஓகே. சோ ராமகிருஷ்ணன் பிரபு ஹரே கிருஷ்ணா. கவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சனிதா மாதாஜிக்கு வந்துதான் டைம் மாதாஜி அட்ஜஸ்ட் யாருக்காவது ஆகுதுல்ல. சேவை இஷ்டம் இருக்கான்னு கேளுங்க மாதாஜி. டைம் நீங்க ஈவினிங் 4 PM இங்க 6:30 ஆகும் மாதாஜி, காலம் ஆயிடும். ஓகே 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 மாதாஜி. டைம் ஓகே. அப்பனா நீங்க 7 போது உங்களுக்கு அங்க சமைக்கிறதுல டைம் கரெக்டா இருக்கும் இல்லையா? அதுல பிரச்சனை இல்ல மாதாஜி. இப்ப இங்க சம்மர் ஹாலிடே தான், பசங்களுக்கு லீவு தான். அப்ப நீங்க ஜாயின் ஆவேல? நாங்க ஆமா 7 மாதாஜி, o'clock. ஆமா மாதாஜி, ஜாயின் ஆகுறேன். ஓகே ஓகே. ஓகே மாதாஜி. நான் நினைச்சேன் உங்க டைம் பிஸியா இருக்கும் அதனால ஆகலையோன்னு அல்ல நினைச்சேன். மாதாஜி, அவங்களுக்கு இப்ப சம்மர் ஹாலிடே தொடங்கிட்டு இப்போ. ஓகே. சோ மாதாஜி பிஸி ஒரு இல்ல போல் மாதாஜி. ரைஸ் பண்ணிடுங்க மாதாஜி. சுனந்தா மாதாஜி அவங்க போட்டாங்கன்னா ஓகே இப்பயே மாதாஜி. லான்ச் பண்ணிடுங்க.
அவங்க போட்டாங்கன்னா நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு முடிச்சுக்கலாம் அந்த டாபிக்க. ஓகேங்களா? இதுவும் அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க மாதாஜி. நேத்து தான் போட்டுடுங்க, இன்னைக்கும் போட்டுருங்க. ஏன்னா லீவுன்னு போட்டிருக்கீங்க இல்லையா, அதை அது போட்டுட்டு வந்து எடுத்து நேத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்க மாதாஜி? நான் மெசேஜ் அனுப்பிச்சு விடுறேன் மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. ஓகே ஓகேங்க. எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி மாதாஜி. யாருக்காவது சேவை பண்றதுக்கு அந்த அட்டெண்டன்ஸோ இல்ல இதுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா மாதாஜி? பிரபுஜி சேவையில நீங்களும் கொஞ்சம் இடையில வந்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, இங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம் மாதாஜி. நாங்க Okay. மந்த்லி எப்படி கொடுத்துட்டு இருக்கிறோம் ட்ரஸ்ட்ல. இல்ல இல்ல மாதாஜி, சேவைன்னா நீங்க கேஷ் அந்த மாதிரி இது இல்ல, நீங்க இந்த அட்டெண்டன்ஸ் இந்த இப்படி நான் அட்மின் ஒர்க் மாதிரி எதுலயாவது ஏதோ ஒரு இது சின்ன சின்ன ஒர்க் அந்த மாதிரி எதுலயாவது இஷ்டம் இருக்குன்னா சொல்லுங்க. இடையில இடையில நீங்களும் பாத்துக்கலாம் இல்லைங்க மாதாஜி. நான் கொஞ்சம் ஒரு நெக்ஸ்ட் மந்த்ல சொல்றேன் மாதாஜி எப்படின்னு. சரி சரி பார்த்துட்டு மாதாஜி. பிரபுஜி டைம் எல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. என் பண்ணிக்கிட்டோங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ ஹரே எவ்ரி கிருஷ்ணா. ஒன். மாதாஜி Thank you, போல் மாதாஜி. ரைஸ் பண்ணுங்க. கவி மாதாஜி, அப்புறம் இன்னொரு மாதாஜி வராங்க இல்லையா, உமா மகேஸ்வரி மாதாஜி, தமிழ் எஸ் மாதாஜி. அவங்களுக்கு எல்லாம் ஒரு மெசேஜ் போடுங்க மாதாஜி. போல் ஆன்சர் Yes, வந்த உடனே மாதாஜி. டக்குன்னு அவங்களுக்கு போட்டுடுங்களேன். ஓகேங்களா? ஓகே மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. எஸ்